guys, good morning. Today ride starts to Srinagar. Lake entry in சொல்லுவாங்க, and the big mountains entry in சொல்லுவாங்க. Srinagar is the Srinagar தான் மெயின். இந்த சைடு போகிறவங்களுக்கு the first point towards Leh, the starting points towards Leh. இங்கிருந்து தான் அந்த ஜம்மு ஸ்டார்டிங்லேருந்து மவுண்டன் ரேஞ்சஸ் வரும். இருந்தாலும் ஸ்ரீநகர் லிட்டில் பிட் ஃபேமஸ் ஃபார் டால் லேக். பேலஸ் இருக்குது. அந்த டால் லேக் கோசரமே நிறைய பேர் போவாங்க. டியூரிங் வின்டரில் வேறு மாதிரி இருக்கும். ஸோ அந்த இடத்துக்கு தான் நாங்கள் இன்றைக்கி போயிட்டுருக்கோம். இதுக்கு மேலே தான் நம்மளுடைய பக்காவான லடாக் ரைட் ஸ்டார்ட்ஸ் டுடே. ஒரு 200 கிலோமீட்டர்ஸ் பிளைன்ஸாக ஹைவேஸாக தான் அங்கே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜம்மு வந்துடும். ஜம்முவிலிருந்து உங்களுக்கு அப்படியே கொஞ்சம் வியூஸ் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிடும். நேச்சர் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ரியல் நேச்சர். அந்த ஹில்ஸு, அந்த மவுண்டெயின்ஸு, அந்த க்ரீன்ஸு, அப்பப்பா சொர்க்கமாக இருக்கும். ஆனால் எங்களை 2 விஷயம் படுத்த போகுது. ஒன்று, பிரியராக சொல்லி வச்ச மாதிரி நேற்று ஒரு நியூஸ் வந்தது. அந்த இடத்துல ஒரு பெரிய லேண்ட்ஸ்லைடு ஆகிருக்கு ஜம்மு ஸ்ரீநகர் ஹைவேல. மேபி ரோட் க்ளோசிங் இருக்கலான்ட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. தெரியல அது எந்த அளவுக்கு ட்ரூவாக இருக்கும்னுட்டு நாங்கள் போய் தான் செக் பண்ணோம். செகண்ட், இதுக்கப்புறம் ஜம்மு யார் லே லடாக் வரீங்களோ, ஜம்மு தாண்டினோடனே உங்களுடைய ப்ரீபெய்ட் சிம் வேலை செய்யாதுங்க. ஸோ நீங்கள் ஒரு போஸ்ட்பெய்ட் சிம் எடுத்துகிட்டு வர்றது பெட்டர். எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நெக்ஸ்ட்டு ஹிமாச்சல் என்ட்ராகிற வரைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜம்முவோட என்ட்ரி கிட்ட வந்துட்டோம். கூப்பிடுறாங்களா? தேங்க்யூ சார். ஸ்ட்ரைட்டாக போகலாம். Guys, we are entering Jammu and Kashmir. Right. This is Maharaja Gulab Singh, 1792 to 1857. Dogra Dynasty, Royal Dogra Dynasty. See, that guy can't tolerate for just 5 to 10 minutes. What is happening here? Bro, this is the main entry to Jammu and Kashmir. In most of the videos you can see this one. Check this. Huh? Got it right? That's the main toll to Jammu Kashmir. Entering. We are entering officially. We are in Jammu and Kashmir. I did my K2K ride today. I am very happy about these guys. I have done Jammu K2K. have done to Kashmir. So this is Jammu and Kashmir. This is the spot where we had a lunch last time. Hey bhai, acha hai? Guys, officially I did my K2K ride. I entered Jammu and Kashmir. This is Kashmir. K2K ride completed. Superb. எனக்கு பண்ணவே இல்ல. போடே. Hey, look at this enjoyment, guys. So guys, பார்த்தீங்கன்னா இங்கே தான் குருநானக் பஞ்சாபி தாபா. இங்கே தான் மதியானம் லஞ்ச் சாப்பிட்டோம். லஞ்ச் சொல்ல முடியாது, இட்ஸ் அ பிரேக்ஃபாஸ்ட். ஜீரா ரைஸ், தால் ஃப்ரை சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சுங்க. ஓவரால் பில் பார்த்தீங்கன்னா 10 பேருக்கு 1700 ஈச், 1170. ஓகே, சாப்பிட்லாம்.
தனியாக சாப்பிட்ருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக வந்திருக்கும். குரூப்பாக இருக்கிறதுல இது ஒரு ப்ளஸ்ஸு. ஸோ ஃபார் ஸோ குட். நெக்ஸ்ட்டு உதம்பூரை நோக்கி போயிட்டுருக்கோம். கைஸ், நாங்கள் டுவர்ட்ஸ் இப்போது உதம்பூர் போயிட்டுருக்கோம். எங்களுடைய நெக்ஸ்ட் ஸ்டாப்பு ஒரு ஃபியூல் பிரேக்காக தான் இருக்கும். உதம்பூரில் பெருசாக ஸ்டாப் கிடையாது. நேராக என்ன டனல் அது, கண்ணன் டனலா இல்லை இன்னொரு டனல் இருக்குது, கினானி டனல். கினானி டனல். இட்ஸ் கினானி டனல். யாருது? வாவ், தேங்க்யூ. சூப்பர். ஸோ கினானி டனல் கிட்ட ஒரு ஃபோட்டோகிராஃப் எடுத்துகிட்டு, இதுக்கு மேலே ஃபுல்லாக பைக்கு ஃபாஸ்ட்டாக போகாது, முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஸ்லோவாக தான் போவோம். ஏன் தெரியுமா? நம்மளை இந்த நேச்சர் போக விடாதீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இயற்கை. ஒரு இடத்தையும் பார்த்து ரசிச்சுட்டு தான் போக போகிறோம். வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க போது. அடுத்து ஒரு 112 கிலோமீட்டர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஹைவே தான். நடுவில் ஒரு டைவர்ஷன் இருக்கும். அந்த டைவர்ஷன் எடுத்துட்டோங்கன்னா ஒரு சின்ன ஃபாரஸ்ட் ரோடு. அது வந்து ஜம்மு ஊருக்குள்ளே போகாமல் வெளியே போகிறதுக்கு த பெஸ்ட் ஆப்ஷன். ஊருக்குள்ளே போனோம்னா சிட்டி டிராஃபிக்கில் மாட்டிக்குவோம். ஆனால் அது வந்து ஜம்முக்கு ரொம்ப முன்னாடியே வந்துடுங்க. ரொம்ப முன்னாடியே ரைட் எடுத்து இட் லிட்ரலி ஒரு சின்ன ஃபாரஸ்ட் ரோடு இருக்க மாதிரியே தெரியாது. ஒரு ஃபாரஸ்ட் லிட்டில் பிட் ஆஃப் ரோடு இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். லெட்ஸ் ஹோப் குட். ஸோ காய்ஸ், இப்போ பாருங்கள், நாங்கள் உதம்பூர் ஹைவேல தான் போயிட்டுருக்கோம். எப்படி இருக்குது பாருங்கள். பிரிட்ஜ் மேலே ரோடு ரொம்ப நல்லா இருக்குங்க. ரெண்டு பக்கமும் அந்த நம்மளை வெல்கம் பண்ணுற மாதிரி பயங்கரமான ட்ரீஸ். இப்படி தாங்க இருக்கும் ஜம்மு காஷ்மீர். மோஸ்ட் ஆஃப் தி ஏரியாஸ் இப்படி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், லாஸ்ட் டைம் எல்லாம் போகும்போது இங்கே ஒரு ஃப்ளாஷ் ஃப்ளட்டு, பயங்கரமாக ஃப்ளட்டு அரைஞ்சிச்சு, பயங்கர வாட்டர் இருந்துச்சு. இந்த சைடு இந்த டைம் செம்ம ட்ரையாக இருக்குங்க. வெறும் அந்த என்ன கல்லுன்னு சொல்லுவாங்க, கூழாங்கல்லாக தான் இருக்குது. கூழாங்கல் ரிவர் ஃப்ளோ ஆறு மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் இருக்குது தற்போதைய சுச்சுவேஷன். 2 days பேக் பயங்கர மழை, லேண்ட்ஸ்லைடுன்னாங்க. அது எந்த இடத்துலன்னு தெரியல, பார்ப்போம். பட் இங்கே வந்து இந்த வாட்டர் ஃப்ளோ சுத்தமாக இல்லறது பார்த்தா யாரா கிளப்பி விட்டுட்டாங்களா என்னன்னு தெரியலங்க. இது வந்து லடாக் ரைடு போகும்போது இது எப்பயுமே இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். இட் ஹேப்பன்ஸ். லாஸ்ட் டைம் போகும்போது க்ளவுட் பஸ்ட் ஆகிடுச்சு. இந்த இடத்துல இப்படி ஆகிடுச்சு அப்படி ஆகிடுச்சுன்னு சும்மா பீதியாக கிளப்பி விட்டாங்க. பட் திஸ் டைம் எந்த ஒரு இதுவும் இல்லை. நம்ம போய் பார்த்துடலாம், என்ன தான் இருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க. ஸோ இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்களா, அதை கலெக்ட் பண்ணிக்குவோம். அப்படியே அங்கே அதே மாதிரி சுச்சுவேஷன் இருந்தால் கிராஸ் பண்ண முடிஞ்சால் கிராஸ் பண்ணுவோம், இல்லைன்னா நியரஸ்ட் பிளேஸ் எங்கன்னா ஸ்டே போட்டுடலாம். தட்ஸ் த திங். எதை பற்றி யோசிக்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இந்த ஹோல் லடாக் ரைடை பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறோம். வாங்க. நம்ம மாறா எப்படி ரைட் பண்ணிகிட்டு இருக்கான் பார்த்தீங்களா? ஆல்மோஸ்ட் எவ்வளோ ஓட்டியிருக்கேன் தெரியுமா? நம்ம கன்னியாகுமரியிலேருந்து 4260, இல்லை கிருஷ்ணகிரி டு கன்னியாகுமரி டு இங்கே வரைக்கும் 4260. நடுவுலேயே அம்ரிட்சர்லேயே சர்வீஸ் பண்ணியாச்சுங்க. ஸோ வண்டி நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது. லாங் ரைட்ஸ்க்கெல்லாம் வேறு லெவல் வண்டி இது, குறையே சொல்ல முடியாது. இங்கே பாருங்கள், ஜஸ்ட்டு சும்மா ஒரு லைட் த்ராட்லிங் தான் கொடுத்துட்ருக்கேன். 101 போயிட்டுருக்கு. த பேஸ் ஃபார் டோரிங். இதில் வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிராண்ட் பிட் ஸ்டாப்போடைய ஏர் சீட் போட்டு வச்சுருக்கேன். கம்ஃபர்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ஸோ ஃபார் நான் வந்து பட் பெயினே ஃபீல் பண்ணலைங்க. வீட்டிலேருந்து கிளம்பி ஆல்மோஸ்ட் இன்றைக்கி ஒரு 7 day 8 day 9 day இருக்கும்னு நினைக்கிறேன். 28th கிளம்பினது. ரைடு கண்டினியூஸாக தான் போயிட்டுருக்கோம். ஆனால் அந்த பட் பெயின் சுத்தமாக இல்லை. நிஜமாகவே இந்த கிராண்ட் பிட் ஸ்டாப் ஒன்று நார்மலாகவே என் வண்டியில் வந்து பட் பெயின் எப்போ வரும்னா ஆல்மோஸ்ட் ஒரு 8-9 hours மேலே தாண்டிங்கன்னா லைட்டாக ஒரு பட் பெயின் இருக்கும். இப்போ இது போட்ட உடனே இன்னும் ஆடட் கம்ஃபர்ட்டு, செம்ம ரிலாக்ஸிங்காக இருக்குது. ஒரு சின்ன பட் பெயின் கூட கிடையாது, ரொம்ப நல்லா இருக்குது.
செம்ம கம்ஃபர்டபுள் ரைடு. சோஃபார் எந்த பிரச்சனையும் தரல. ரொம்ப ரிலாக்ஸாக போகிற மாதிரி தாங்க இருக்குது. ரொம்ப பெருமையாக இருக்குங்க. ஏன்னா சாதாரண ரைடு கிடையாது இது. ஊட்டி ரைடு கிடையாது, கொடைக்கானல் ரைடு கிடையாது. திஸ் இஸ் லடாக் ரைட். ஒருத்தங்களும் அவங்களுடைய நேட்டிவ் பிளேஸ்லேருந்து இவ்வளோ லாங்கு, எவ்வளவோ கஷ்டங்கள், மழையை பார்த்தாச்சு, வெயிலை பார்த்தாச்சு. லிட்ரலி டெல்லிக்குள்ளே என்ட்ராகும் போது நொய்டா, அதுவும் எக்ஸ்பிரஸ் வேல எப்படி இருந்தது தெரியுமாங்க? லிட்ரலி ஒரு அனல் உலகத்துக்குள்ளேயே போன மாதிரி இருந்துச்சு. அப்படி ஒரு அனல், கண்டினியூஸ் வெட்டு. 1 hour கூட தொடர்ந்து அந்த எக்ஸ்பிரஸ் வே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரபுளே இருக்காது. இது மாதிரி 4 லேண்ட் இருக்கும். எந்த லேண்ட்லேயும் எல்லா லேண்டும் ஃப்ரீயாக தான் இருக்கும். மோஸ்ட்லி எல்லாம் ஹை ஸ்பீடில் க்ரூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பட் அதில் ஒரு 1 மணி நேரம் 1.5 மணி நேரத்துக்கு மேலே ஓட்ட முடியலங்க. அப்படி ஒரு வெயில், ஹீட் வேவ்ஸு, பயங்கரமான ஹீட் வேவ்ஸ் தாங்க முடியல. எல்லாம் 1 hour 1.5 hourக்கு பிரேக் எடுத்துகிட்டு ஜஸ்ட் ஒரு 166 கிலோமீட்டர்ஸ் தான் அது. அதை கிராஸ் பண்ணுறதுக்கு ஒரு 2-3 hours ஆகிடுச்சு. இத்தனைக்கும் அது வந்து ஒரு எக்ஸ்பிரஸ் வே. அப்படியாப்பட்ட சூழ்நிலை. அப்படி ஒரு சூழ்நிலை, அப்படி ஒரு வெதர். அதுக்கப்புறம் ஹைதராபாத் டு நாக்பூர் சரியான மழை. டெய்லியும் ஏதாவது ஒரு விஷயம் நடக்காமல் இருக்கிறது இல்லை. ரைட் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து எஸ்கட் பார்த்தேன். டெய்லியும் ஏதாச்சும் ஒரு பைக் பிரேக் டவுன் ஆகும். காலையில் என்ன தான் பிளான் பண்ணாலும் 8 மணிக்கு கம்மியாக கிளம்ப முடியாது. அதே மாதிரி டெய்லி பார்த்தீங்கன்னா ஈவினிங் போல் ஏதாவது ஒரு பைக் பிரேக் டவுன் ஆகிட்டே இருந்தது. லாஸ்ட் 2-3 days வந்து பார்த்தீங்கன்னா நேற்று அம்ரிட்சரில் தங்கினதுனால இப்போ எங்களுக்கு கொஞ்சம் ரைடு ரிலாக்ஸாக இருக்குது. சொல்ல போனால் அவ்வளோ ரிலாக்ஸிங்காக இருக்குது. அப்பா என்ன சொல்ல, இவ்வளோ விஷயங்களை கடந்து இந்த ஊருக்கு வந்திருக்கோம். இதுக்கு மேலே தான் ரியல் அட்வென்ச்சர் ஸ்டார்ட்ஸு. நிறைய ஆஃப் ரோட் பார்க்கலாம், நிறைய பியூட்டிஃபுல் வியூஸ் பார்க்கலாம். மலைகள் வேறு லெவல். பாருங்களேன், இங்கே பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி கலரை பாருங்கள். இதே லாஸ்ட் டைம் வரும்போது ஃபுல் வாட்டர் ஃப்ளோ இருந்தது. இப்போ ஆமாம், இது வந்து மேலேருந்து மண் அடிச்சுட்டு வருது பார்த்தீங்களா, அந்த கலர்லாம் மிக்சிங் ஆகி வரும். இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தேன். ஆனில் இருக்கான்னு ஒரு சின்ன டவுட் வந்துடுச்சு. ஆனில் தாங்க இருக்குது. ஒரு நல்ல ஒரு ரைட் பண்ணியிருக்கோன்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஸோ ஃபார் ஸோ குட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் எல்லாம் நடந்தது நன்மைக்கே. இதுக்கு மேலே பயங்கரமாக எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். புதுசாக வந்திருக்காங்க நம்ம பாய்ஸ். இவங்களுக்கெல்லாம் எதையும் எக்ஸ்பெக்ட் பண்ணி வராதிங்க. இது இப்படி தான் இருக்கும், இது அப்படி தான் இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணி வராதிங்க. நேச்சுரலாக இருக்கிறத பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிங்க. நோ மோர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ். தண்ணியில் காய்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குது, எவ்வளோ ட்ரையாக இருக்குது. லாஸ்ட் டைம் வரும்போதெல்லாம் இங்கே சரியான தண்ணி, அப்படியே ஆற்ற கடந்து பயங்கரமாக தண்ணி போயிட்டு இருந்துச்சு. பாருங்க ஃபுல் ட்ரையாக இருக்குங்க. ஸோ மழை இதுக்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகுமா இல்லை முடிஞ்சிருச்சா? இல்லை சம்மர் தானே, இதுக்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகும். பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம். எல்லோரும் வந்துட்டாங்களா? குட். இந்த ரைட் வந்து நல்லா பீஸ்ஃபுல்லாக தான் போயிட்டுருக்கு சோஃபார். ஸ்ரீநகர் ஆன் டைம் ரீச் ஆகிடணும். எக்ஸ்பெக்டிங் டு ரீச் சூன் பிஃபோர் கூகுள் மேப்ஸ் டைமிங்கை பிரேக் பண்ண முடியாது மோஸ்ட்லி, பட் வில் ட்ரை அவர் பெஸ்ட். நைட்டு 8 மணி வரைக்கும் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா வெளிச்சம் இருக்கும். அது எங்களுக்கு ஒரு ப்ளஸ் தான். ஏன்னா நைட்டில் வந்து நிறைய அந்த ஸ்ரீநகரோட என்ட்ரியிலேருந்து அந்த ஸ்ரீநகர் ஊருக்கு போகிற வழி ரொம்ப சூப்பராக சொர்க்கமாக இருக்கும். அதை மிஸ் பண்ண நாங்கள் விரும்பலை. ஸோ முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ரஷ் பண்ண போகிறோம். ஒரு 12:30-1 போல் நான் உதாம்பூரை தாண்டிட்டேன்னா பெஸ்ட்டு, இதுதான் இந்த பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவேன் நான். டல்லுன்னு கினானி டனலுக்குள்ளே தூந்து வெளியே வந்தோம்னா அப்படியே கன்ஃபார்மாக நம்ம பாய்ஸ் மிஸ்மரைஸ் ஆக போகிறாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு வியூஸுங்க அது. வாங்கலை, நான் ரொம்ப இப்படி இருக்கும் அப்படி இருக்குன்னு சொல்கிறத விட
உங்களுக்கு லைவாகவே காமிச்சிடுறேனே. வாங்க பார்க்கலாம். காய்ஸ் பாருங்கள், நாங்கள் செம்ம புழுதியான ஒரு ரோட்டில் போயிட்டுருக்கோம். இது வந்து இந்த ரோடு வந்து லாரிஸ் தான் அதிகமாக போகும். பட் ஆல்மோஸ்ட் ஒரு 30 to 40 கிலோமீட்டர் ஷார்ட்டுங்க இந்த ரோடு. கல் இருக்குது, பார்த்து வாங்க. ஒன்லி ஆஃப் ரோடு, சிங்கிள் ரோடு. ஃபுல்லாக லாரிஸ் தான் போகும். பாருங்க, நான் சொல்லிட்டு இருந்தேன்ல, தி பிளேஸ் ஸ்டார்டட். எப்படி இருக்கு பாருங்க, இங்க இருந்தே ஆரம்பிச்சாச்சு. தி வார்ம் வெல்கம் டு லே லடாக் ரைடு மாதிரி தி வார்ம் வெல்கம் டு ஸ்ரீநகர். இங்கேருந்தே ஆரம்பம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஹில் ரேஞ்சு. எப்படி பார்த்தீங்கன்னா பாறைகள் மரங்கள் ரெண்டும் ஹெவியாக கலந்துருக்கு. பாறைலாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் ஷேப்பில் இருக்குது, உடச்சி வச்ச மாதிரி ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல. கோபுரில் பாருங்கள். ஸோ காய்ஸ், இந்த ரோடு எப்படி இருக்க போகுதுன்னா, எப்படியே பாருங்கள், அப்படியே கொஞ்சம் மேலே பாருங்கள், அங்கே மேலே பாருங்கள், லாரி எப்படி போயிட்டுருக்குன்னு பாருங்கள். இங்கே நின்று ஃபோட்டோ பிடிக்கலாமா? மேலே போவாங்க. அதே தான். ஸோ இந்த ரோடை பாருங்கள் எப்படி போயிட்டுருக்காங்கன்ட்டு. அல்டிமேட்டா. ஒரு ஷார்ட் பெண்டு தாங்க. சரன்னு ஒரு எறும்பு ஊர்ந்து போய்கிட்டு இருக்கிற மாதிரி போய்கிட்டு இருக்காங்க. வேற மாதிரி இருக்கு. நைஸ். அப்படியே கொஞ்சம் ஸ்லோ ஆகிக்கோங்க, நான் வந்துடுறேன். ஃப்ரண்ட்டு ஃபார்வர்டில் நம்ம போகிற வழியில் இருக்கா? யாரு? நானா? ஏதோ ஜஸ்ட் மிஸ்ஸு பாருங்கிற, அப்படி என்னன்னே தெரியலையே. ப்ரோ, உங்கள் மொபைல் கொடுங்க, ஃபோட்டோ எடுக்கலாம். அப்புறம் எனக்கு ஷேர் பண்ணிடுங்க டெலிகிராமில், சரியா? அந்த மேப் போட்டு வச்சு சார்ஜ் பண்ணிகிட்ருக்கேன். எங்கே நம்பரு? சைடில் ஆன் பண்ணுறேன். அப்படியே மேலே தூங்க. போமா நிப்புமா? போகலாமா? போகலாம். தண்ணியா? பார்த்தீங்கன்னா கம்பீர் பிரிட்ஜ். இது வந்து உதாம்பூர் போகிற வழியில் இருக்குது. கம்பீர் பிரிட்ஜ். ஸோ உதாம்பூர் இன்னும் 30 கிலோமீட்டர் ஆகும். ஓ மை காட், ஏங்க நிறைய போக வேண்டியது இருக்குங்க. நாங்கள் ஒரு 2 o'clock உதாம்பூர் கிராஸ் பண்ணால் தான் நாங்கள் சீக்கிரம் ரீச் ஆக முடியும். ஸ்ரீநகர் சீக்கிரம் 2 o'clock தாண்டிட்டோம்னா இட்ஸ் ஓகேங்க, ஃபைன். நான் ஸ்டாப்பாக போனோன்னா ஒரு 9-10 போல் நாங்கள் ரீச் ஆயிடுவோம்.
we have chances more and more. நம்ம பாய்ஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்றதுலையும் இருக்குது. பாருங்க அப்பா என்ன அழகாக இருக்குங்க. இந்த சைடு பாருங்க, லிட்ரலி வியூ வேற மாதிரி இருக்கு. பாருங்க தண்ணி, சேத்து தண்ணி. பா வா. The views are started, the mountains are started. Now we are heading to Srinagar. என்ன ஒரு வைப் தெரியுமா? வாழாயின் வாழ்வை வாழவே தாழாமல் மேலே போகிறேன், தீர உள்ளூற்றை தீண்டவே இன்றே இங்கே மீள்கிறேன், இன்றே இங்கே ஆகிறேன். கைஸ் இந்த பாருங்க, அந்த பிரிட்ஜ் எவ்வளோ அழகாக இருக்கு. கீழே தண்ணி பயங்கரமாக பாஸ் ஆகிட்டு இருக்கு. வாவ். நம்மளை ஒரு வியூவும் நம்மளை பிரமிக்க வச்சுட்டு தாங்க இருக்கு. இந்த லாரிக்காரங்க நம்மளை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, வழியே விடுறதில்லைங்க. இங்கே பாருங்க காட்டுறேன், அங்கே பாருங்களேன் அந்த வியூவை பாருங்க. ஓ மை காட். இந்த பக்கம் கீழே ஒரு பிரிட்ஜு, மேலே ஒரு பிரிட்ஜு, மேலே ரயில்வே ட்ராக் போல், கீழே ஒரு பிரிட்ஜு. எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்களேன். அது வாங்க, ஒரு கார் வருது, வந்துடலாம்.